வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டுக்குள்ளார வந்து இந்த போர்டு வந்து வச்சுருக்காங்க சப்வூஃபர் கோசரம். இதில் என்ன ஆச்சுன்னா, இந்த போர்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பூச்சி வந்து உட்காந்து இந்த ட்ராக் வந்து ஷார்ட் ஆயிடுச்சு. ஷார்ட் ஆகணுன்னா இந்த மாஸ்பெட் வந்து போயிடுச்சு. இந்த மாஸ்பெட் அடி வாங்கினோன்னா இந்த ஸ்பீக்கரில் வந்து டைரெக்டாக வந்து பாசிட்டிவ் வோல்டேஜ் போய் ஸ்பீக்கர் வந்து பேர்ன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் சப்பு. அதுக்கோசம் தான் இப்போ வந்து இதில் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 சேனலில் வந்து ஸ்பீக்கர் லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. சப்புக்கு வந்து டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து சப்பு வந்து எரிஞ்சிருச்சு. அதுக்கோசம் தான் இந்த வாட்டி இதுக்கு வந்து இப்போ நாங்கள் ரிலே வச்சு இதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோன்னு வச்சுங்களேன். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் வந்து ஒரு ரிலே வச்சு எக்ஸ்ட்ரா பண்ணி இப்போ புது போர்டு மாற்றிருக்கேன். மாற்றிட்டு இந்த போர்டுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் ஒரு ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரிலே ஒன்று வச்சு இந்த சப்புக்கு வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சப்பு பாருங்கள், இதுதான் வந்து இப்போ அந்த வச்சுருக்கோம். ஒரு